माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 2வது நாள்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 2 பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம், அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். சோ உங்க அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். பிரணத்தி வாசிக்கிறீங்களா பிரபு? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. வாசிக்கிட்டீங்களா? வாசிங்க பிரபு, வாசிங்க. யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவ. स्वयं रूपा कथमासिं तदादिस्वय पदान्तिकं वन्दे अहं श्री गुरु श्री युधपदकमलं श्री गुरु वैष्णवंश श्री रूपं साख्य प्रजातं सगगण रघुनाथं विदं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखा हे कृष्णा कर्ण सिंधु दीनबंधु जगत्पदे गोपेशो गोपिकांता राधाकांता नमस्तुते शब्द कांचन गौरांगी राधे वृन्दावनेश्वरी सुधे देवी प्रणमायि हरिप्रिय देव गौरवाणी विचारिणी निर्वशेष शून्यवादी पाश्चात्य देशवधारिणी श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासाद गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्णा माताजी வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சோ நேத்து நம்ம முதல் அத்தியாயம் பார்த்தோம். பகவத்கீதையில மொத்தம் எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு? யார் சொல்றீங்க? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். நேத்து நம்ம கிளாஸ் பார்த்தோம் இல்லையா? பகவத்கீதையில மொத்தம் எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. 18. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. இதுல முதல் 6 அத்தியாயங்கள் எதை நமக்கு விளக்குகின்றது? கர்மயோகம். ஹரே கிருஷ்ணா. மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் பக்தி யோகம். கடைசியா இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் ஞான யோகம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஓகே, நம்ம இஸ்கான் அந்த இதோட எக்ஸ்பான்ஷன் யாராவது சொல்றீங்களா? இஸ்கான் அந்த வார்த்தையோட எக்ஸ்பான்ஷன். இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். ஓகே, அதோட ஸ்தாபக ஆச்சாரியரோட பெயர் யாராவது சொல்றீங்களா? ஸ்தாபக ஆச்சாரியர் யார் இதை நிறுவினார்?
Srila Prabhupada. ஸ்ரீல பிரபுபாதர். எஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இதை நிறுவினார். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயம் நேத்து பார்த்தோம். அந்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? ஃபர்ஸ்ட் அத்தியாயம் ஹரிபோல் அர்ஜுன விஷாத யோகம், குருக்ஷேத்திரத்தில் படைகளை கவனித்தல். அது வந்து நம்ம பிரபுபாதர் கொடுத்த டைட்டில். ஓகே, சோ அதுல ஆக்சுவலா அதுல முதல் ஸ்லோகம் யார் பேசியது? திருதராஷ்டிரர் பேசுறார். ஓகே, சோ அது நேத்து பார்த்ததுல நம்ம என்ன உங்களுக்கு நேத்து பார்த்ததுல நம்ம அந்த அந்த கரு என்ன ஆக்சுவலா என்ன அதுல பார்த்தோம்? நேத்து பார்த்ததுல நேத்து அத்தியாயத்துல நம்ம என்ன புரிஞ்சிட்டோம்? கிருஷ்ணனுடைய அர்ஜுனனுடைய மனநிலை ரொம்ப அர்ஜுனனுடைய எஸ். ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல் பிரபுஜி, தேங்க்யூ சோ மச் பிரபுஜி. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகம் திருதராஷ்டிரர் கேட்கிறார், கிம் அக்குர்வது சஞ்சய, என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் தர்மக்ஷேத்திரத்துல வந்து அந்த குருக்ஷேத்திரத்துல வந்து சண்டை போடணும்னு போனாங்களே, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு சஞ்சய்கிட்ட கேட்கிறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பயத்தை வேறு விதமாக அவர் வந்து வெளிப்படுத்துகின்றார். அதை தொடர்ந்து இந்த சங்கு முழக்கங்கள் இருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம். கிருஷ்ணர் ஊதுற அந்த சங்கோட பேர் வந்து பாஞ்சசன்யம். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கேட்கிறார், கிருஷ்ணா 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் என்னுடைய தேரை நிறுத்து, நான் யாரெல்லாம் சண்டை போடுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றார். சோ கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த தேரை கொண்டு போய் நடுவுல நிறுத்துறார். அவர் பேசல. ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லா கிருஷ்ணர் பேசவே இல்லை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க அர்ஜுனன் வந்து என்ன சொல்றாரு, அந்த 2 சைடுல இருக்கவங்களையும் பார்த்துட்டு ரொம்ப குழப்பம் ஆயிடுது. நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 5 காரணங்களை வந்து சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம் நேத்தியோட அத்தியாயத்துல. சோ அந்த அர்ஜுனனோட வெற்றிக்கான காரணங்கள் என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து அந்த அந்த ஸ்தலம் போர் பண்றதுக்காக அவங்க தேர்ந்தெடுத்த தலம் வந்து பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்திரம். தர்மம் மட்டுமே வெல்லக்கூடிய ஒரு இது. அக்னி தேவர் வந்து அர்ஜுனனுக்காக கொடுத்த தெய்வீகமான அந்த தேர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கபித்வஜா, அந்த கொடியில வந்து ஹனுமனுடைய இது இருக்கு. சோ ஹனுமன் எங்க இருக்காரோ அங்க வெற்றி நடக்கும். சங்க நாட்டா அப்படின்னாக்கா அந்த பாஞ்சசன்யம் எடுத்து அவங்க சங்கு முழக்கங்கள் கிருஷ்ணர் ஸ்டார்ட் பண்றாரு. அதை ஃபாலோ பண்ணி பாண்டவர்கள் எல்லாரும் வந்து அந்த சங்கு நாதங்கள் வந்து முழங்குது. அது வந்து பாத்தீங்கன்னா பூமியும் வானமும் வந்து பாத்தீங்கன்னா பிளந்து போற மாதிரி நடுநடுங்கி போகுது. அது மட்டுமல்ல, கௌரவர்கள் சைடுல ஆப்போசிட்ல துரியோதனன் சைடுல இருக்க எல்லாருக்கும் வந்து அவங்களுடைய இதயமே வந்து வெடிச்சிடுற மாதிரி அந்த இதுன்னு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இதெல்லாம் இவங்க வந்து வெற்றிக்கான அறிகுறிகள். அதற்கப்புறம் அர்ஜுனன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த வில் வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து வாங்கின வில் அது. அவர் வந்து கொடுத்தது. சோ அந்த காண்டீபம். அதுக்கப்புறம் வந்து வியக்த ஜீவித அப்படின்னாக்கா, துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா, அந்த வம்பா பேசுறாரு இல்லையா? அவர் சொல்லும்போது, எனக்காக உயிரை கொடுக்கதற்காக வந்திருக்கக்கூடிய எல்லோரையும் பாருங்க அப்படின்னு அவரே வந்து பாத்தீங்கன்னா பிரகடனம் பண்றாரு. அது வியக்த ஜீவிதா. எனக்காகவே உயிரை கொடுக்க இத்தனை பேரும் வந்திருக்காங்க. கொடுக்கவும் தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா கொடுக்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டார். அந்த போர் நடந்த இது வந்து பாத்தீங்கன்னா மோக்ஷத ஏகாதசில ஸ்டார்ட் ஆயிருக்கு. பாக்யலட்சுமி பகவான் எங்க இருக்காரோ, பகவான் லட்சுமிபதி அவர் எங்க இருக்காரோ அங்கதான் லட்சுமி தேவி இருப்பாங்க. சோ அதனால வெற்றி நிச்சயம். ரிஷிகேஷர் பகவானே வந்து எல்லாரையும் வந்து கட்டுப்படுத்து. பகவானுக்கு அநேக நாமங்கள் இருக்கு. ரிஷிகேஷர் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர். அவரே வந்து பாண்டவர்கள் சைடுல இருக்கிறதுனால இந்த வெற்றிக்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த 9 காரணங்கள் மூலமாக பாண்டவர்கள் வந்து வெற்றி அடையலாம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 5 காரணங்கள் சொன்னார் இல்லையா அர்ஜுனன், நான் வந்து போரிட மாட்டேன் அப்படின்னுட்டு. அந்த 5 காரணங்கள் யார் சொல்றீங்க? இரக்கம், இரக்கம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்பமின்மை, ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3வது பாவம், பாவம். ஓகே. குடும்ப சூழல், குடும்ப பாரம்பரியம் கெட்டுவிடும். குடும்ப பாரம்பரியம் கெட்டுவிடும். இருமனம், இருமனம், தீர்க்கமற்ற தன்மை. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, சண்டை போடுறதா வேண்டாமான்ட்டு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த 5 காரணங்களை சொல்லி அர்ஜுனன் போரிட மாட்டேன்னு சொல்றார். சோ அது எல்லாத்துக்கும் இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து ஒன்னொன்னுத்துக்கும் வந்து ஆன்சர் சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ 18வது அத்தியாயத்துல வந்து அதிகமான ஸ்லோகங்கள் 78 ஸ்லோகங்கள். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த 2வது அத்தியாயத்தில் 72 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். கிருஷ்ணர் இந்த அத்தியாயத்துலதான் முதல்ல வந்து வாய் திறந்து அவங்க பேச போறாங்க. சோ அர்ஜுனன் வந்து போரிட மாட்டேன்னு சொன்னதோட அந்த கடைசி இது இல்லைங்க, தீர்க்கமற்ற தன்மை அப்படின்றது. அது இந்த சாப்டர்லயும் நமக்கு வந்து ஒரு 2 ஸ்லோகம் வரைக்கும் அது போகும். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் பேச ஆரம்பிப்பார். அவர் சொன்ன அந்த 5 காரணங்களுக்கும் வந்து பகவான் வந்து கவுண்டர் கொடுப்பார். இந்த அத்தியாயத்தோட பெயர் பாத்தீங்கன்னா எப்படி பிரபு சொன்னாங்க இல்லையா, இப்ப அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனனுடைய அந்த கவலை, விஷாதனா கவலை,
அதை வந்து பகவான் இடத்துல கனெக்ட் பண்ணதுன்னு பார்த்தோம். யோகம் என்றால் பக்தனையும் பகவானையும் கனெக்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து யோகம். பக்தி மார்க்கத்துல நம்ம சிரவணம் பண்றோம், பகவானோட பாடல்கள் பாடுறோம், அவரை பத்தின கதைகளை கேட்கிறோம். சோ அது எல்லாமே நம்மள கனெக்ட் பண்ணுது. அது எல்லாமே வந்து யோகம். அதனாலதான் இது எல்லாமே வந்து பக்தி யோகம் சொல்றோம். நம்ம அதெல்லாம் பார்க்க போறோம். நவவித பக்தி அப்படின்லாம் பார்க்க போறோம். சோ இங்க வந்து அர்ஜுன் வந்து அந்த கவலையோட இருக்கிறத பார்த்துட்டு பகவானால தாங்க முடியல. அது மட்டும் இல்ல. இப்ப வந்து செகண்ட் சாப்டர்ல அந்த கவலையின் மூலமாக அர்ஜுனன் வந்து என்ன பண்ணுவாரு? பகவான் கிட்ட கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகுறார். நான் வந்து உங்ககிட்ட சரணடைந்த ஒரு சீடன். அதனால எனக்கு சரி எது, தவறு எதுன்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எனக்கு சரியான, உத்தமமான ஒரு வழியை எனக்கு நீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட சரணடை போறார். அதற்கப்புறம் பகவான் வந்து இந்த சாங்கிய யோகம், இந்த சாப்டரோட பேர் வந்து சாங்கிய யோகம். சோ அந்த ஆத்மா, அது பரமாத்மா எதற்காக நீ வந்து கவலைப்படுறேன்னு அந்த 5 காரணத்துக்கும் பகவான் ஆன்சர் சொல்ல போறான்னு பார்க்கணும். சோ செகண்ட் சாப்டர் வந்து சாங்கிய யோகம் அப்படின்னு பாக்குறோம். பிரபுபாத் நமக்கு கொடுத்தது வந்து கீதையின் உட்பொருள் சுருக்கம். எல்லாத்தோட அந்த கிளிம்ஸ் வந்து இந்த செகண்ட் சாப்டர்ல இருக்கு. அதனாலதான் 72 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். மாதாஜி சொன்ன மாதிரி இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம், இதெல்லாம் 5 காரணங்கள் சொல்றார். சோ இந்த 5 காரணத்திற்கும் பகவான் தீர்வு கொடுக்க போறார். கிருஷ்ணர் தீர்வு கொடுக்க போறார். இரக்கம், எதுக்கு இறக்கப்படுற? என்னுடைய சகோதரர்கள், பாட்டனார்கள், குரு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய மகன் ஸ்தானத்துல இருக்கவங்க, பேரவழி ஸ்தானத்துல எல்லாரையும் வந்து நான் கொல்ல போறேன் அப்படின்னு ஒரு இரக்கம் இருக்கு. அதனால பகவான் சொல்வார், இல்ல இது வந்து ஒரு உடல். அந்த உடல் தான் அழியக்கூடியது. உடல் வந்து அழியக்கூடியது. அந்த உடலை தான் நீ கொல்ல போற. ஆனா உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா நித்தியமான ஒன்று. அது வந்து அடுத்த இது எடுத்துக்கொண்டே இருக்கும் அப்படின்றத சொல்றார். சோ நீ இறக்கப்பட வேண்டிய அவசியம் அல்ல அப்படின்னு. நான் உடல் அல்ல அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். அடுத்து இன்பமின்மை. இன்பமின்மைன்னா என்ன? நான் ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னா அதை ஷேர் பண்ணிக்கணும்னா எனக்கு ஆட்கள் வேணும். எல்லாருமே இங்க வந்துட்டாங்க. எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா நான் யார்கிட்ட போய் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு வந்து பகவான் சொல்றார், போர்க்களத்தில் ஒருவன் வந்து வீரமரணம் அடையும் போது சொர்க்கத்துல வந்து அவங்களுக்கு இடம் இருக்கு. அப்படி இல்ல அவங்க வெற்றி அடைந்தார்கள் அப்படின்னாக்கா இந்த ராஜ்யத்தை ஆளலாம். அதுல போய் எங்கேயுமே இன்பமின்மைன்றதுக்கு கூற்றே இல்ல அப்படின்றாரு கிருஷ்ணர். சோ வெற்றி அடைந்தால் உனக்கு ராஜ்யத்தை ஆள முடியும். தோல்வி அடைந்தால் சொர்க்கத்தை அடைய முடியும். சோ 2மே வந்து இன்பமான செயல்தான் அப்படின்றத சொல்றார். பாவச்செயல் அப்படின்னு சொல்றார். பாவச்செயல் ஏன் சொல்றார்? இவங்களே ஒரு அக்கிரமக்காரங்க. அவங்கள கொன்னுட்டு அந்த பாவம் வந்து நம்மளதான் பிடிக்கும் அப்படின்றார். அதற்கு பகவான் என்ன சொல்றார்? உன்னுடைய கடமையை மட்டுமே செய்ய உனக்கு அதிகாரம் இருக்கு. இந்த சமுதாயத்தை, மனித சமுதாயத்துல 4 வர்ணங்கள் இருக்கு. அதுல நீ வந்து சத்திரிய வர்ணத்தை சேர்ந்தவன். சத்திரியனுக்கு உண்டான கடமை என்ன? மக்களை பாதுகாக்கணும் இல்லையா? சோ அப்போ நீ வந்து ஒரு வீரன், போர் வீரன். அப்போ அந்த சத்திரியனுக்கு உண்டான குணத்தோட நீ வந்து போரிடணும், தர்மத்தை நிலைநாட்டணும். அதனால நான் சொல்றேன், எனக்காக நீ வந்து இந்த செயலை செய்யணும். சோ பக்தியோட நம்மளுடைய கடமையை செய்யும் போது அதுல பாவம் அல்ல. உன்னுடைய கடமை பக்தர்களை, ஐ மீன் மக்களை காப்பாற்றணும், தர்மத்தை நிலைநாட்டணும். அதற்காக தானே நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அதனால பக்தியோட உன்னோட செயலை செய்யும் போது அதுல வந்து பாவம் இல்லை அப்படின்றத சொல்றார். நீ உனக்காக போரிடல. நான் சொல்றேன் எனக்காக நீ போரிடுற அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். குடும்ப பாரம்பரியம் கெட்டுவிடும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுக்கு வந்து பகவான் சொல்றார். அத்தனை பெரிய அவையோர்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஒரு தன்னுடைய மனைவியே வச்சு அவங்க வந்து எவரோ பெண்ணுக்கு ஒரு பெரிய அவமரியாதை நடந்திருக்கு. சோ இத நம்ம தட்டி கேட்கல அப்படின்னா, இதற்காக நம்ம இந்த இது நடக்கல அப்படின்னாக்கா, இத ஒரு பெரிய முன்னுதாரணமா எடுத்துக்கொண்டு மற்றவர்களும் இத ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, மனித சமுதாயம் கெட்டொழியும். அதனால அதை தடுப்பதற்கு ஒரு முன்மாதிரியாக, ரோல் மாடலாக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பெண்கள் பாதுகாக்கப்படணும். இந்த மாதிரியான ஒரு அவமரியாதை திருப்பி நடக்கவே கூடாது. அதற்காக நீ வந்து அதுதான் வந்து மெயினான ஒரு பாரம்பரியம். சோ அந்த வர்ணா சங்கரம் வேற, வர்ணாசிரமம் வேற. சோ வர்ணா சங்கரம் என்பது அந்த மாதிரியான தவறுகள் இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடாது. அதற்கு நீ ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். சோ நீ போரிடணும் அப்படின்றார். இருமனம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எது தவறு எது சரின்னு தெரியலன்னு போது அப்ப சொல்றார், எனக்காக நான் சொல்றேன், எனக்காக நீ வந்து உன்னுடைய கடமையை செய். சோ இந்த இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போதே ஆத்ம ஞானம் வந்துரும். ஆத்மானா என்ன அப்படின்றது கொஞ்சம் அவர் சொல்லிடுவாரு. சோ கடைசியா சொல்லும்போது, நீ இதுல போரிடல. ஒரு கருவியாக, ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா தான் நீ இருக்க. அதனால நீ வந்து போரிடு. எனக்காக இந்த செயலை செய் அப்படின்னு சொல்றாரு. எப்படி? உறுதியோட எனக்கு சேவை செய்வது போல நீ இந்த போரை நீ வந்து கண்டிப்பா தொடரணும் அப்படின்றாரு. சோ நம்ம அந்த 2 சாப்டருக்குள்ள லிங்க் பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு 5 காரணங்களை சொல்லிட்டு நான் போரிட மாட்டேன்ட்டு
அந்த தேர்ல அமர்ந்து விட்டான் கவலையோட அப்படின்னு சஞ்சயன் சொல்றார். அத சொல்லி முடிச்ச உடனே திருதராஷ்டிரருக்கு ஒரு சின்னதா ஒரு சந்தோஷம் மனசுல. ஓ! அப்ப அர்ஜுனன் வந்து சண்டை போடலன்னு சொல்லிட்டான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா, நம்ம பிள்ளைகள் வந்து வென்றுடுவார்கள் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆசை அவருக்கு ஒரு ஒரு இது வருது. மகிழ்ச்சியாக இருக்கு. உடனே சஞ்சயன் சொல்றார், "இருப்பா நான் இன்னும் முடிக்கல." அப்படி எப்படி அ மனம் தோய்ந்து அந்த கவலையோட அமர்ந்த அர்ஜுனனை பகவான் கிருஷ்ணர் எப்படி வந்து போரிட செய்றார் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து கண்ட்ரோல் ஆகுது. எப்படி வந்து அர்ஜுனன் தூண்டப்படுகின்றான் போரிடுவதற்கு அப்படின்றத வந்து இப்ப இந்த 2வது அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஓகே. இந்த செகண்ட் இதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அர்ஜுனனோட இந்த இருமனம் தீர்க்கமற்ற தன்மை வந்து பாத்தீங்கன்னா 10வது ஸ்லோகம் வரைக்கும் அது கண்டினியூ ஆகும். 2வது சாப்டர்ல 10வது ஸ்லோகம் வரைக்கும் அவரு திருப்பி சொல்லிட்டே இருப்பாரு. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டே இருப்பார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த உடல் மற்றும் ஆன்மாவை பற்றின அறிவை பகவான் கிருஷ்ணர் வந்து அவருக்கு சொல்வார். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து இதுவரைக்கும் வந்து ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்கார், ஒரு ரிலேட்டிவா இருந்திருக்கார். சொந்த அத்தையோட மகன் அல்லவா? அந்த ஒரு உறவு முறையும் இருக்கு. தன் சொந்த தங்கையை வந்து கல்யாணம் பண்ணி குடுத்திருக்காரு கிருஷ்ணர். சோ அதெல்லாம் ஒரு ரிலேஷன்ஷிப். அப்பல்லாம் இல்லாத ஒரு ஞானம் இப்ப ஏன் அவருக்கு வந்து இந்த பகவத்கீதை மிகவும் உன்னதமான ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் கம்ப்ளீட்டா வந்து பகவான் கிட்ட வந்து சரண்டர் ஆகுறார். கிருஷ்ணா எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. உன்னிடம் சரணடைந்த சீடன் நான். எனக்கு எது உத்தமமானது என்பதை எனக்கு எடுத்துரைப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகுறதுனால கிருஷ்ணர் இந்த ஞானத்தை கொடுக்கின்றார். நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட உன்னதமான கரெக்டான ஆன்மீக குருவை வந்து தேர்ந்தெடுத்து அவரிடத்தில் நாம் சரணடையும் போது நமக்கும் இந்த ஆன்மீக ஞானம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உடல் மற்றும் ஆன்மாவை பற்றின அறிவை வந்து பகவான் கொடுக்கின்றார். எத்தனாவது 11வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும். பெர்ஃபார்மிங் அ பிரெஸ்கிரைப்ட் டியூட்டி அவர் கொடுத்த ஒரு ஒரு காரணத்துக்கும் அவர் வந்து பதில் சொல்லிட்டே இருப்பார். பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுதல். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கின்றது. அந்த கடமையை வந்து நம்ம நிறைவேற்றணும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா மேனுவல் ஆஃப் லைஃப். ஓகே பகவான் இந்த ஞானத்தெல்லாம் சொல்றாரு. ஓகே நான் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் துறந்து விட்டு சுவாமியாரா போயிடணும் அப்படிலாம் அவர் சொல்லல. உன்னுடைய நிலை என்ன? உனக்கு என்ன கடமை கொடுக்கப்பட்டிருக்கு? அந்த கடமையை செய்யணும். ஆனால் பற்று இல்லாமல் இது வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்காக நான் செய்றேன். இதுல வந்து எனக்கு அப்படி நம்ம அதோட பற்றுல போயிட்டோம் அப்படின்னா நம்ம கர்மீஸ் ஆயிடுவோம். சோ அதோட அந்த கர்ம பலன்களில் நாம் உழன்று விடுவோம். அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்ய மட்டுமே உனக்கு அ அ உரிமை இருக்கு. ஆனா அதுல வரக்கூடிய பலன்கள்ல வந்து உனக்கு உரிமை இல்ல அப்படின்றத பகவான் சொல்றார். சோ நம்மளுடைய கடமைகளை நாம் செய்யணும். ஆனால் பற்றில்லாமல் செய்யணும். அது எப்படி பற்றில்லாமல் செய்யறது? அதெல்லாம் பார்க்க போறோம் இந்த இதுல. அடுத்து நிஷ்காம கர்ம யோகம். அதுதான். இந்த நிஷ்காம கர்ம யோகம்னா என்ன? நான் கிருஷ்ணர் சொல்றார், அவருக்காக செய்றேன். அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த பலன்கள்ல வந்து இருக்காது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல வந்து பாவம், புண்ணியம் என்று இருக்கு. அப்ப அத நான் எனக்காக, என்னோட திருப்திக்காக பண்றேன் அப்படின்னாக்கா, அதற்கு ஏத்த மாதிரியான பலன நான் அனுபவிச்சு தான் ஆகணும். அது பாவமா இருந்தாலும் சரி, புண்ணியமாக இருந்தாலும் சரி. ஆனால் இதை வந்து பகவானுக்காக நான் செய்றேன்போது, அந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அது நீடிக்காது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னாக்கா, பகவானுக்காக செய்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அ அப்ப வந்து திருப்பி அர்ஜுனன் கேட்கிறார். அந்த விடுதலை அடைந்த ஆத்மாவோட பண்புகள் எப்படி இருக்கும்? நீங்க இப்படி சொல்றீங்களே, அ பற்றற்று கடமை செய்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்படிப்பட்டவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? பண்புகள் எப்படி இருக்கும்? அப்படின்றத கேட்கிறார். சோ இதெல்லாம் வந்து நம்ம 2ண்ட் சாப்டர்ல நம்ம இங்க பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் வந்து ஆன்சர் பண்றாங்க. ஜெனரலா பார்த்தீங்கன்னா, நமக்கு 3 விதமான துன்பங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, அதி ஆத்மிக, அதி பௌதீக, அதி தெய்வீக. கொஞ்சம் இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல டிஃபரன்ஸ் இருக்கும். தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. அதி ஆத்மிக அப்படின்னாக்கா, நம்மளுடைய உடலாலும், மனதாலும் ஏற்படக்கூடிய துன்பங்கள். எனக்கு நானே துன்பம் குடுத்துக்கிறது. மத்தவங்களால நமக்கு கஷ்டம் கிடையாது. நானே வந்து ஓவர் திங்கிங் பண்ணிக்கிறது. அவங்க அப்படி நெனச்சிருப்பாங்க. அவங்க மேபி அத நெனச்சிருக்க மாட்டாங்க. சோ என்னுடைய உடலின் மூலமாக எனக்கு வரக்கூடிய துன்பங்கள். சடனா நம்ம கேன்சர்ன்னு டயக்னோஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நானா ஒருத்தவங்கள நெனச்சுக்கிறேன். அந்த பாஸ் அப்படி திட்டியிருப்பாங்களோ, அவ அப்படி பேசியிருப்பாளோ அப்படின்னு நானா நெனச்சுக்கிறது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியது. சோ இது வந்து அதி ஆத்மிக. எனக்கே நானே ஒரு எதிரியாக இருப்பது. துன்பத்தை விளைவித்துக் கொள்வது. அதி பௌதீக அப்படின்னாக்கா, இந்த ப என்ன தவிர்த்து மற்ற அ ஜீவராசிகள் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள். நம்ம
இந்த சிம்பிளா அந்த டெங்கு கூட எடுத்துக்கலாம். அந்த கொசுவால வர நோய் அந்த ஒரு டெங்கு அதால உயிரிழப்பு கூட ஏற்படுகின்றது இல்லையா? சோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் அதிபௌதீக. கடைசியா அதிதெய்வீகனாக்கா இந்த இயற்கை சீற்றங்கள். பகவானால அந்த ஏற்படுத்தப்பட்ட அந்த பிரபஞ்சம். இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய இது. இப்ப கூட நேத்து கூட நம்ம பார்த்தோம். எர்த்குவாக் பிளஸ் சுனாமி ஹிட்ன்னு போட்டிருக்காங்க ஜப்பான்ல. சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா, இயற்கை சீற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா, அதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய துன்பம். சோ ஒவ்வொரு அ ஜீவராசிக்கும் பாத்தீங்கன்னா, ஆத்மீக அவங்களுக்கு அவங்களே ஒரு துன்பத்தை விளைவித்துக் கொள்வார்கள். பௌதீக நம்ம தவிர்த்து மற்ற ஜீவராசிகள் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள். அது மேபி நம்ம ஃப்ரெண்டா இருக்கலாம். மேபி நம்ம ஏதாவது ஒரு ஆம் விலங்குகளா இருக்கலாம். கொசு, பறவை எது மூலமாகவும் நமக்கு இருக்கலாம். அதிபௌதீக. அதிதெய்வீகன்றது இயற்கை மூலமாக, இயற்கை சீற்றம் மூலமாக நமக்கு வரக்கூடிய துன்பம். ஏன் நம்ம பார்க்கிறோம்னா, அவரு குழப்பத்துல இருக்காரு இல்லையா? சோ இது வந்து அவருக்கு அவரே வந்து அ இ அ யோசிச்சுக்கிறாரு. பகவான் இங்க பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதுலயே கஸ்மலம் அப்படின்னு சொல்லுவாரு. சென்னை இதுல சொல்லுவேன் கஸ்மாலம்ன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இவர் வந்து எடுத்த உடனே சொல்லுவார். எங்கிருந்து உனக்கு இந்த மாதிரியான அ அ எண்ணங்கள் வருது அப்படின்ட்டு பகவான் சொல்லுவார். சோ இங்க வந்து அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா, அவரே அவருக்கு கஷ்டத்த குடுத்துக்கிறாரு. ஆ செஷன் உள்ள போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அதத்விதியோऽध्यायः சாங்கியயோகः. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி, பிரபுஜி யார் வேணாலும் வாசிக்கலாம். தெரியுது இல்லைங்களா? வாசிங்க. ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மாதாஜி. வாசிங்க. ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ். சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபா இஷ்டம். பிரபு செகண்ட் ஸ்லோகம் சாரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் உவாச்ச குதஸ்த்வா கஷ்மலம் இதம் விஷமே சமுபஸ்திதம் அநாஜுஷ்டம் அஸ்வக்கம் அகீர்த்திகரம் அர்ஜுன. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். சோ செகண்ட் சாப்டர்ல செகண்ட் ஸ்லோகத்துல பகவான் கிருஷ்ணர் பேசுறாங்க. இங்க ஏன் அவர் வந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார்னு சொல்றோம்? எல்லாரும் இந்த இதுல பாத்தீங்கன்னா, சஞ்சய் உவாச்ச, திருதராஷ்டிர உவாச்ச, அர்ஜுன உவாச்ச இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? உவாச்சன்னா பேசுறாங்க அப்படின்னு. ஆனா இங்க வரும்போது ஏன் கிருஷ்ணர் உவாச்சன்னு வரல? ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படின்னு ஏன் வந்திருக்கு அப்படின்னாக்கா, வியாசதேவரோட தந்தை வந்து பராசர முனிவர். சோ அவர் வந்து பகவான் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்து என்ன அந்த பொருள் அப்படின்றத வந்து விளக்கியிருக்கார். அந்த இருக்குதுலே எல்லா உயர்ந்த குவாலிட்டிஸையும் வந்து 6 வகையா வந்து நம்ம பிரிச்சிடலாமா. வலிமை, அழகு, துறவு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அறிவு, அந்த மாதிரி செல்வம். சோ அந்த 6 வகையில வந்து ஆ எல்லா குட் குவாலிட்டிஸையும் வந்து நம்ம டிவைட் பண்ணலாமா. அது எல்லாமே முழுமையாக, பூரணமாக பகவான் கிருஷ்ணருக்கு இருக்கிறதுனால அவர் வந்து ஸ்ரீ பகவான் வாட்ச் அப்படின்னு நம்ம சொல்றோம். அழகு இருக்கிற இடத்துல அறிவு இருக்காது. அறிவு இருக்கிற இடத்துல செல்வம் இருக்காது. ஏதாவது ஒண்ணு மட்டும் தான் இருக்கும். ஆனா பகவானிடத்தில் எல்லாமே இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். கிருஷ்ணா புக் படிக்கும்போது பாத்தீங்கன்னா, அதுல எல்லாமே நமக்கு தெரிய வரும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அதனால வந்து இங்க கிருஷ்ண வாட்ச்ன்னு வரல. ஸ்ரீ பகவான் வாட்ச் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். எல்லா குட் குவாலிட்டிஸும் வந்து பகவானிடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, எனதருமை அர்ஜுனனே. நம்ம அப்படி சொல்லுவோமா? அர்ஜுனனுக்காக சண்டை போடுறதுக்கு வந்து கிருஷ்ணரே பகவான் கிருஷ்ணர் கடவுள். அவரே என்ன பண்றார்? தூது போறார். ஆனாலும் வந்து துரியோதனன் ஒத்துக்கல. அப்ப கடைசியா ஓகே சண்டைன்னு வந்தாச்சு. உலகமே வந்து 2ஆ பிரிஞ்சிருக்கு. அந்த சமயத்துல நான் சண்டை போட மாட்டேன்னு ஒருத்தர் வந்து சொல்லும்போது, நமக்கு எவ்வளவு கோவம் வரும். ஆனா அங்க பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் பாருங்க இஸ் அ பெஸ்ட் டீச்சர், பெஸ்ட் கவுன்சிலர். அவர் என்ன சொல்றாரு? எனதருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? அந்த கஷ்மலம் அப்படின்னா பாத்தீங்கன்னா, இங்க அழுக்கு இல்லையா? இந்த மாதிரியான கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. ஒரு அ நம்மளுடைய வாழ்க்கையோட உன்னதமான இது என்ன குறிக்கோள் என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு, இந்த மாதிரியான கலங்கங்கள் வந்து இருக்காது. ஏன் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அடுத்த 4த் சாப்டர்ல பார்ப்போம். எப்படி வந்து பகவத்கீதை ஏன் வந்து அரசர்கள் மூலமாக தான் வருது. சோ இவனும் அந்த அரச பரம்பரையில இருக்கும்போது, எப்படி வந்து உனக்கு இந்த மாதிரியான கலங்கங்கள் வந்தது? ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆத்ம ஞானம் இருக்கு. ஆத்மா என்ன? எங்கிருந்து வந்திருக்காங்க? எப்படி வந்து அவங்க அந்த இந்த ஆத்மாவோட அந்த குறிக்கோள் என்ன அப்படின்றதெல்லாம் தெரியும். அததான் அவர் கேட்கிறாரு ஆச்சரியமா. இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை.
இது வந்து உன்னை மேலுலகத்துக்கும் கொண்டு செல்வதில்லை, மாறாக அவமானத்தை கொடுக்கும். இப்ப வந்து அர்ஜுனன் வந்து அந்த இது பண்ணும்போது சொல்லுவாரு, நான் அதுக்கு பதிலா பிக்ஷை எடுக்கலாம்னு சொல்றாரு. சோ அந்த மாதிரி பண்ணி போனா எல்லா வீரர்களும் என்ன சொல்லுவாங்க, புறமுதுகு காட்டி ஓடிட்டான்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா உன்னை மேலுலகத்துக்கு கொண்டு செல்லாது, அவமானம். அதற்கு பதிலா நம்ம வந்து இறந்தே போயிடலாம் நீ அப்படின்றத வந்து அடுத்ததுல சொல்லுவார். சோ கிருஷ்ணர் வந்து இங்க என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அர்ஜுனனை வந்து சாஃப்ட்டா கடிந்து கொள்கின்றார். ஏன் சாஃப்ட்னா இங்க பாருங்க, கோவம்னா எங்கிருந்து வந்துச்சு வந்து கலங்கங்கள் அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆனா அப்படி கேட்கல அவரு. எனதருமை அர்ஜுனனே, எவ்வளவு ஸ்வீட்டா பேசுறார். சோ நம்மளுடைய லைஃப்லயும் வந்து பாத்தீங்கன்னா, எந்த ஒரு ப்ராப்ளம் நடந்தாலும் அதற்கு வந்து நம்ம உடனே வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதற்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும். அத முதல்ல உள்வாங்கிட்டு, இந்த இந்த இஷ்யூவ நம்ம வந்து எப்படி வந்து கையாளணும் அப்படின்றத ஒரு இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையோட எல்லா ப்ராப்ளத்துக்கும் வந்து சொல்யூஷன் வந்து இதுல இருக்கும். நம்மளோட லீடர்ஷிப் ஸ்கில், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில், அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து ஒரு விஷயத்த கையாள்றது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து பகவத்கீதையில வந்து கிடைக்கும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் எவ்வளவு அழகா வந்து அர்ஜுனனை வந்து ஹேண்டில் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆம், 7வது ஸ்லோகம். முக்கியமான ஸ்லோகம். வாசிங்க மாதாஜி, பிரபுஜி. தெரியுதுங்களா ஸ்கிரீன்? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். சிவ ஜானகிராமன் பிரபுஜி வாசிப்பாங்களே. ஹரே கிருஷ்ணா. कार्पण्यदोषो महदस्वभाव पृच्छामि त्वां धर्म सम्मूढचेता यच्छ्रेयशान्निश्चितं ब्रूहि तन्मे विश्यस्तेऽहं शाधिमां त्वां प्रपन्नम्. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி லைன்ல இருக்கீங்களா? கனெக்ட் ஆயிருக்கா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருக்கீங்களா லைன்ல? ஓகே பிரபு. பிரபு ஏதாவது கட் ஆயிடுச்சுன்னா சொல்லுங்க. ஏன்னா நானே மொனோட்டனஸா ஓகே பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஓகே மாதாஜி. ஓகே, ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட வந்து சரணடைகின்றார். இப்போது நான் என் கடமையைப் பற்றி குழப்பம் அடைந்து, கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். கருமினா என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த ஜட செயல்களை செய்து, அதுல ஒரு பலன் கிடைக்கும்னு நினைச்சுட்டு நம்ம எந்த ஒரு செயல்கள் செய்தாலும், அது கர்மியோட செயலாக நம்ம கருதும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் சொல்றார், இப்போது என்னோட கடமை எது அப்படின்னு தெரியாம நான் குழப்பம் அடைந்திருக்கின்றேன். அந்த கருமித்தனமான, அதாவது எனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு அட்டாச்மென்ட்டோட நான் என்னோட செயல்களை செய்வதன் மூலமாக பலவீனமாக நான் உணர்கின்றேன். சோ என்னோட இயல்புகளை எல்லாம் நான் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. எப்ப அர்ஜுனன் வந்து நான் உங்களிடம் சரணடைந்த சீடன் அப்படின்னு சொல்றாரோ, அப்ப உடனே வந்து கிருஷ்ணர் என்ன பண்றார்? இந்த ஆத்ம ஞானத்தை பகவத்கீதையை வந்து அவருக்கு எடுத்து சொல்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இங்க. சோ சரணடைறது அப்படின்றத இந்த கதைகள் வந்து நம்ம அடுத்தடுத்த இதுல வந்து எப்ப ஃப்ரீயா இருக்கோ நம்ம பார்க்கலாம். சரணடைறது வந்து பாத்தீங்கன்னா, கஜேந்திர மோக்ஷம். அது போல நம்ம வந்து பாத்தீங்கன்னா, பிரம்மதேவருடைய பிரேயர்ஸ் அப்படின்னு பார்க்கிறோம். பிரார்த்தனைகள் அதெல்லாம் பார்க்கிறோம். எப்படி வந்து சரணடைறதுன்னா என்ன? எப்படி சரணடையணும்ன்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். பிரகலாத் மகாராஜரோட பிரார்த்தனைகள், ஹனுமனோட பிரார்த்தனைகள் இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல வந்து நம்ம இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சுன்றதுனால நம்ம குயிக்கா போயிடும். ஸோ பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப சாஃப்ட்டா வந்து அவருக்கு எல்லா இதையும் சொல்றார். ஆம். श्रीभगवानुवाच असोश्चान् अन्वशोऽसस्त्वं प्रज्ञावादां च भाषसे கதாசுன் அகதாசும் ச நானுஷோச்சந்தி பண்டிதா. சோ பகவான் இங்க என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியைப் போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ படுகின்றாய். அறிஞர் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. சோ பகவான் என்ன சொல்றாருங்க அப்படின்னாக்கா, நீ அறிவாளி மாதிரி நினைச்சிட்டு பேசுற அர்ஜுனா, ஆனா அப்படி இல்ல. எதுக்கெல்லாம் நீ கவலைப்படக்கூடாதோ அதற்கெல்லாம் நீ கவலைப்படுகின்றாய். அறிஞன் என்னது? உண்மையை அறிந்தவன் இல்லையா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா, வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்காகவோ அல்லது இறந்து போனவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த உண்மையான ஞானம் இருக்கு அறிஞர்களுக்கு. என்ன அந்த ஞானம்? இந்த உடல் வந்து பெரிஷபிள். இந்த உடல் வந்து அழியக்கூடியது. ஆனா அந்த உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா வந்து எட்டர்னல், நித்தியமான ஒன்று. அது நிலையானது, அழிவற்றது. எப்படி நம்ம வந்து நம்மளுடைய அந்த ஏஜுக்கு ஏத்த மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸிங் எதுவும் மாறுதோ, குழந்தையா இருக்கும்போது வேற மாதிரியான ட்ரெஸ் இருக்கும். அவங்க வளரும் போது மாறிக்கொண்டே இருக்கும். அது போல
இந்த உடலை எடுத்ததற்கான காரணம் முடிந்தவுடன் இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு மற்றொரு உடலுக்கு செல்கின்றது. சோ அந்த ஞானத்தை அறிந்த அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பகவான் கிருஷ்ணரை வந்து 3 ரூபங்கள்ல வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஒண்ணு பிரம்மன், பரமாத்மா, பகவான் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுவதையும் வந்து வியாபித்திருப்பவர் வந்து பகவான். பகவான் கிருஷ்ணரை எப்படி நம்ம புரிந்து கொள்வது அப்படின்றது வந்து இந்த 3 இதுல பண்ணுது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளேயும் வந்து பகவான் பரமாத்மா ரூபத்தில் இருக்கின்றார். அதுக்கப்புறம் முழுமுதற் கடவுளான பகவான் அம்சமாக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ இங்க வந்து கிருஷ்ணர் வந்து அந்த அந்த இதை சொல்றாரு. தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தேர் தீதரஸ்தத்ர நமுஹ்யதி. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல. குழந்தையா இருக்கும்போது நமக்கு வேற மாதிரியான உடல்வாகு இருந்தது. அப்ப அந்த மரணத்தை தழுவும் போது அது வேற மாதிரியான உடல்வாகு. சோ அப்ப இந்த முன்னாடி இருந்த உடல் போயிடுச்சு, வேற ஒரு உடல் வந்துட்டே இருக்கு இல்லையா? சோ இந்த உடல் வந்து அழியக்கூடிய ஒன்று. ஆனால் அந்த உடலிற்கு உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா அழிவற்றது. சோ நிதானமான புத்தி உடையவர்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. இது வந்து ஆச்சரியமான விஷயம் இல்ல அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவக நைச்சைனம் கிளேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருத. ஆத்மா இப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் ஆத்மாவை பத்தின இந்த குவாலிட்டிஸ் வந்து இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணுவார். உடல் வந்து பார்த்தாச்சு, உடல் வந்து பெரிஷபிள், அது அழியக்கூடியதுன்னு நம்ம பார்த்துட்டோம். நம்மளுடைய நம்மளுடைய சேம் இந்த இந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னா குழந்தையா இருக்கும்போது வேற ஒரு ரூபம், அப்படியே அது மாறிக்கிட்டே இருக்குன்னு பாக்குறோம். ஆனா ஆத்மாவோட பத்தின ஞானத்தை இப்ப பகவான் சொல்றார். அதனாலதான் இது வந்து சாங்கிய யோகம் அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது உண்மை தத்துவம் என்ன அப்படின்றத நம்ம ஆத்மாவை எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது. ஆத்மாவை துண்டிக்க முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது, வீசும் காற்றால் உலர்த்த முடியாது அப்படின்னு நாளைக்கு கொஸ்டின் கேட்பேன், அதனால நீங்க வந்து கிளியரா பாத்துக்கோங்க. சோ ஆத்மாவை எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாது, எரிக்க முடியாது, நீரால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்தப்பட முடியாது அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் சொல்றார். அவாச்சியவாதாம் ச பகூன் வதிஷ்யந்தி வதிஷ்யந்தி தவாஹிதா நிந்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கரம் நுகிம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அவர் சொன்னார் இல்லையா, இது வந்து பெரிய பாவச்செயல் செயல், நான் அதுக்கு பதிலா நான் வந்து பிக்ஷை எடுக்கலாம்னு சொல்றாரு. அதுக்காக பகவான் சொல்றார், இது வந்து உனக்கு வந்து ஆஹ் மேலுலகத்துக்கும் கொண்டு செல்லாது அவமானத்தை கொடுக்கும் சொன்னார். சோ அந்த அன்பில்லாத வார்த்தைகளை பலவற்றை கூறி உன்னுடைய எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். நீ ஒரு சத்திரியனுக்கு உண்டான கடமையை செய்யணும், அது பாவம் அல்ல. அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும் அர்ஜுனான்னு சொல்ற. நீ சத்திரியன்னா போரிடணும், அதனால நீ போரிடு அப்படின்ற. ஹதோ வா பிராப்தியசி ஸ்வர்கம் ஜித்வா வா போஷ்யசே மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயः. குந்தின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இந்த உலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. இன்பமின்மைன்ற பேருக்கு வந்து இங்க இடமே இல்லப்பா, அதனால நீ கண்டிப்பா போரிடணும். வெற்றி அடைந்தால் நீ இந்த ராஜ்யத்தை உலகத்தை ஆளலாம், நீ தோல்வி அடைந்தால் வீர மரணம் தழுவி ஸ்வர்க்கத்தை அடையலாம் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் சொல்றார். நேஹாபிக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். இந்த முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். பக்தி மார்க்கத்தோட உன்னுடைய கடமையை நீ செய்யும் போது அதுல வந்து உனக்கு ஒரு ஒரு குறைவு என்பதே கிடையாது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹனுமன் வந்து என்ன பண்ணார், தன்னுடைய வாள்ல வந்து அவரு ராவணன் வந்து பாத்தீங்கன்னா அந்த நெருப்பு வைக்க சொல்றார். சோ அதன் மூலமாக பக்தர்கள் வந்து சாந்தமா தானே இருக்கணும். ஆனா இங்க ஹனுமன் என்ன பண்றார், அதை வச்சு அந்த ராவணனோட நிறைய இடத்த வந்து பாத்தீங்கன்னா எரிச்சிட்டார். சோ பக்தன் வந்து எப்படி இருக்கணும்னா, தன்னுடைய குருவிற்கும் அல்லது தன்னுடைய பகவானுக்கும் ஏதாவது வந்து தவறுதலாகவோ இல்ல மரியாதை குறைவாகவோ ஏதாவது இருந்தா அப்ப அவங்க வந்து ஆக்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு, அவங்க பண்ணலாம் அப்படின்றத வந்து இங்க சொல்றாரு. நீ ஒரு சத்திரியன் வந்து தர்மத்தை காப்பாற்று, அதற்காக நீ வந்து உன்னுடைய கடமையை செய்யணும். இந்த மாதிரியான முயற்சியில் எந்த தீங்கும் இல்லை அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார்.
व्यवसायात्मिका बुद्धिर्येकेह गुरुनन्दन बहुशाकाह्य नन्दाश् சபுத்தயோ அவ்யவசாயினாம். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளின் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. சோ எப்படி வந்து நம்ம ஒரு ஒரு செயலை எடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்கா அதுல ரொம்ப போக்கஸ்டா இருக்கும். சோ பகவான் இங்க என்ன சொல்றார்? உறுதியான, நிலையான, ஸ்திரமான அந்த முயற்சியை வந்து நம்ம மேற்கோள் பண்ணணும். சண்டை போடணும்னு வந்தாச்சு, போரிடுறதுக்காக வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் வேற ஆசிலேஷனே இருக்கக்கூடாது. நம்ம பண்ணலாமா வேணாமான்ற குழப்பம், தீர்க்கமற்ற தன்மைன்னு சொல்றாரு இல்லையா, அதற்காக சொல்றேன். சோ உன்னுடைய குறிக்கோள் தர்மத்தை நிலைநாட்டணும்னு சொல்லி வந்தாச்சு. சோ அப்ப அதுல உறுதியாக இருக்கு. ஆஹ் அர்ஜுனன் வந்து எப்பேற்பட்டவர்? ஆஹ் அத்தனை 105 பேருக்கும் வந்து துரோணாச்சாரியா வந்து கலைகளை கற்றுக் கொடுக்கின்றார். ஆனா அர்ஜுனன் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த பறவையோட கண்ணு தான் எனக்கு தெரியுதுன்னு சொல்றாரு. அந்த அவங்களுக்கு வந்து அந்த போர்க்கலையை கற்றுத்தருப்போது. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்படி அப்படி உறுதியாக இருந்த அர்ஜுனன் இப்ப ஏன் குழம்பி போயிருக்கேன்னு சொல்லணும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சோ இந்த ஞானம், பகவத்கீதைன்ற ஞானம் அர்ஜுனன் மூலமாக நமக்கு கிடைக்கப்படுகின்றது. சோ இதுல கிருஷ்ணர் என்ன சொல்றார்? ஒன்ஸ் நம்ம ஒரு இது டார்கெட் பிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதுல வந்து நிலையாக இருக்கு. சோ இது வந்து நம்மளுடைய லைஃப்ல வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது. நம்மளுடைய வாழ்க்கையிலும் நிறைய நம்ம டார்கெட் வச்சிருப்போம். சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை அந்த முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதுல நிலையாக இருக்க வேண்டும். திருப்பி நம்ம வந்து அந்த தீர்க்கமற்ற தன்மை இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம அவர்களுடைய லட்சியம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றே, அது மட்டும்தான் இருக்கும். குருவம்சத்தோட செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ. உறுதி இல்லாதவங்க பாத்தீங்கன்னா நிறைய கிளைகளை கொண்டிருக்கிறதுனால அவங்க எங்க போய் சேரணுமோ சேர முடியாது அப்படின்றது. கர்மண்யேவாதிகாரஸ்தே மாபலேஷு கதாசின மா கர்ம பலஹேதோர்வோர்மா தேசங்கோ ஸ்வகர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உன்னுடைய கடமையை மட்டும்தான் நீ செய்யணும். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. ஓகே, நம்ம எல்லாரும் வந்து டிஃப்ரெண்ட் நிலையில இருப்போம். சோ நம்மளுடைய கடமையை கரெக்டா செய்யணும். மேபி நமக்கு ஆபீஸ்ல என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ கடமை அதை கரெக்டா பண்ணணும். வீட்டுல நமக்கு என்ன இருக்கோ அதை கரெக்டா பண்ணணும். சோ அந்த இந்த இந்த இல்லறத்தை விட்டுட்டு நம்ம வந்து சன்னியாசம் போறது, இந்த ஞானம் அப்படியெல்லாம் கிருஷ்ணர் சொல்லவே இல்லை. நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அந்த நிலையிலிருந்து உன்னுடைய கடமையை பக்தியோடு பற்றற்று செய்யணும் தான் சொல்லியிருக்கார் அர்ஜுனனுக்கு, இல்லையா? சோ இங்க வந்து உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு. நான் தான் இதை செய்யறேன், நான் தான் அனுபவிக்கின்றேன் அந்த அப்படின்ற ஒரு கருத்து வரவே கூடாது. அததான் இங்க சொல்றாரு. செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. நான் இதை பண்றேன் அப்படின்ற அந்த எண்ணம் வரக்கூடாது. அப்ப வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம திருப்பி அந்த பாவம் புண்ணியம்ன்றதுல வந்து நம்ம மாட்டிக்குவோம். சோ அத வந்து கிருஷ்ணருக்காக நான் பண்றேன். ஓகே, இன்னைக்கு நமக்கு வந்து இந்த டார்கெட் கொடுத்திருக்காங்க, இந்த இதெல்லாம் நம்ம பண்ணணும், நமக்கு வந்து இந்த பொசிஷன் இருக்கு. சோ அப்போ இதுக்கு உண்டான கடமையை நான் செய்யணும். பகவான் கிருஷ்ணர் எனக்கு கொடுத்தது அப்படின்ற ஒரு ஞானத்தோட பண்ணணும். நான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து விட்டாலே நம்ம அங்க வந்து சுழற்சியில மாட்டிக்கொள்வோம். சோ கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதேன்ட்டு வார்னிங்கே கொடுத்துட்டார் கிருஷ்ணர். நமக்கும் தான் இது. 47வது ஸ்லோகம். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம பலஹேதோர்வோர்மாதே சங்கோ அஸ்வ கர்மணி. சேம் திங் தான். உன்னோட கடமையை செய்ய மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். अर्जुन उवाच स्थिति प्रज्ञस्य का पाशा समाधिस्तस्य केशव स्थिततति किं பிரபாஷேத கிமாஷீத விரஜதே கிம். ஓகே, நீங்க சொன்னீங்க இல்லையா இப்ப உறுதியோட கடமையை செய்யணும்ட்டு. அப்படிப்பட்டவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க? அந்த உறுதியானவர்கள், ஸ்திரமானவர்கள், ஸ்திரப்பிரஜன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? சோ அவங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்ன்றது கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் கேட்கிறார். அர்ஜுனன் வினவினான், தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவனின் அறிகுறிகள் யாவை? கடமையை செய்யணும்னு சொல்றீங்க, நான் எந்த ஒரு செயல் செய்தாலும் நான் பண்றேன்னு தானே இருக்கு. அதுல எப்படி வந்து பற்று இல்லாம பண்றது? அப்படிப்பட்டவங்களுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்றத கேட்கிறார். அவனது மொழி என்ன? அவங்களுடைய பேசக்கூடிய மொழி எப்படி இருக்கும்? எவ்வாறு பேசுவான்? எப்படி அமருவான்? எப்படி நடப்பான்? அதெல்லாம் கேட்கிறார். சோ இதோட இதை வந்து நம்ம அடுத்து ஐ கெஸ் 14வது அத்தியாயத்துல திருப்பி இதே கேள்வி கேட்பாரு அர்ஜுனன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறார், நீங்க சொன்ன அந்த ஸ்திரப்பிரஜன், தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவர்களுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்றத கேட்கிறார். சோ அத வந்து இங்க கிருஷ்ணர்
எக்ஸ்பிளைன் பண்ண போறார். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்குங்களா? இப்ப வரைக்கும் லைன்ல இருக்கீங்களா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. மீனிங் ஃபார் சாங்கியம். சாங்கியம்னா என்ன அர்த்தம்? விஷாலம்னா சாங்கியம் உண்மையான தத்துவம் பிரபுஜி. ஆத்ம ஞானத்தை அறிந்து கொள்வது. அதுதான் வந்து கரெக்டான கடைசியா இருக்கக்கூடிய உண்மையான தத்துவம். நம்மளுடைய நிலை என்ன ஆக்சுவலா? நான் வந்து பகவானுடைய சேவகன். அந்த ஞானம் அதுதான். ஆத்மா. நான் ஒரு ஆத்மா. இந்த உடல் கிடையாது. சோ இந்த ஆத்மாவோட நிலை என்ன? பகவானுக்கு சேவை செய்யணும். நம்ம எல்லாமே வந்து கோலோக விருந்தாவனத்துல இருந்தவங்க தான். ஆனா பகவானை பார்த்து அவரை மாதிரியே நம்மளும் அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த அந்த எண்ணம் வந்தப்ப பகவான் கிருஷ்ணர் அதுக்கு சாங்ஷன் பண்ணி நம்மள இந்த லோகத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம வந்து அனுபவிக்கிறது வந்து தற்காலிகமானது. சோ பகவானுக்கு சேவை செய்வது மட்டும் இல்ல. அதுலதான் வந்து உண்மையான திருப்தி இருக்கு, ஆனந்தம் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து புரிந்து கொண்டு திருப்பி அங்க போறதுக்கு நம்ம ட்ரை பண்றோம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வேற ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் சொல்றாங்க இப்ப பதில். ஓகே, நீங்க வந்து ஆத்மா வேற உடல் வேறன்னு சொல்லிட்டீங்க. பற்றற்று கடமையை செய்யணும்னு சொல்லிட்டீங்க. அப்படி பற்றற்று கடமை செய்யறது எப்படி? அப்படி செய்யறவங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத அர்ஜுனன் கேட்கிறார். அதற்கு பகவான் சொல்றார். ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜாஹாதி யதா காமன் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்ட ஸ்திதித பிரஜ்ஞஸ்தோச்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலநுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரலாத் மகராஜருடைய இது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்மளுடைய பிரபுபாதர் இது நம்ம யோசிச்சு பாருங்க. 69 வயதில் அந்த வயசுல நம்மளுடைய நாட்டை விட்டு அங்க வந்து யுஎஸ்ல யாருமே தெரியாது. இருந்தாலும் அவர் வந்து உறுதியோட என்னுடைய ஆன்மீக குரு எனக்கு கொடுத்திருக்க கட்டளை இது. சோ இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நான் வந்து கண்டிப்பாக கொண்டு செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கார். அதுல அவருக்கு வந்து 1 இயரா வந்து பக்தர்களே வந்து கிடைக்கல அவருக்கு. சில சமயம் அவருக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. வெறும் சுவத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கத்தால் வச்சு பாடல் பாடிக்கொண்டு மார்னிங் வந்து பாத்தீங்கன்னா பாகவதம். இப்போ நம்ம வந்து டெம்பிள் அதை ஃபாலோ பண்றோம். காலையில மங்களார்த்தி 4:30க்கு எல்லா டெம்பிள்லயும் வந்து மங்களார்த்தி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 7 மணிக்கு 7 to 7:15 வந்து நம்மளுடைய அந்த தர்சன ஆர்த்தி இருக்கும். அதுக்கப்புறம் 7:30 மணிக்கு வந்து பிரபுபாதருடைய ஆர்த்தி இருக்கும். 8 o'clock எவ்ரிடே காலையில பாகவதம் படிப்பாங்க. அது போல ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை படிப்பாங்க. மத்தியான வேலையில வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் படிப்பாங்க. சோ பிரபுபாதர் யாருமே இல்லைனாலும் வந்து வெறும் சுவத்துக்குனா கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாகவதம் வந்து சொல்லிட்டு இருப்பாராம். அதை ரொட்டீனா வச்சுட்டு இருந்தாரு. நம்பிக்கை கண்டிப்பா நம்மளுடைய பக்தர்கள் வருவாங்க. என்னுடைய ஆன்மீக குரு சொன்னதை வந்து நான் வந்து எடுத்து செல்ல முடியும் அப்படின்ற நம்பிக்கை. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்திர பிரஜன். நான் பண்றேன்னு அவர் நினைக்கல. என்னுடைய குரு கொடுத்த கட்டளை அதை வந்து நம்ம செயல்படுத்துறோம் அப்படின்னு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மன கற்பனையால எழக்கூடிய எல்லா புலனுகர்ச்சிகளையும் வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்தி அதுல வரக்கூடிய அந்த ஆசை, நான் பண்றேன், நான் அனுபவிக்கின்ற அந்த ஆசையை துறந்து தூய்மையான மனசோட தன்னில் திருப்தி அடைந்தனா என்ன? அந்த ஆத்ம ஞானம். எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷப்படுறது. சில சமயம் நம்ம பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை பார்த்து அவங்க கார் வச்சிருக்காங்க, நம்மளும் வாங்கணும்னு நினைப்போம். சோ ஆனா நம்மளுடைய பட்ஜெட், நம்மளுடைய லைஃபுக்கு எது உகந்ததா, அது எவ்வளவு தூரம் நம்மளால பண்ண முடியும், அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். சோ இங்க வந்து என்ன பகவான் சொல்றாருன்னா, எவன் ஒருவன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, நமக்கு கிடைச்சத வந்து சந்தோஷப்படுறாங்களோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். நம்ம இந்த இதுல இருந்து நம்மளுடைய லைஃபுக்கு வந்து என்னென்ன தேவையான ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜஸ் அத வந்து நம்ம பார்த்துட்டே போலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அந்த ஸ்திர பிரஜன், உறுதியான தெய்வீக உணர்வில் இருக்கக்கூடியவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்றது சொல்றார். அவங்க வந்து அவங்களுடைய புலனுகர்ச்சிகளை கட்டுப்படுத்தியவர்களாக இருப்பார்கள். உறுதியான மனதோட இருப்பாங்க. பிரலாத் மகராஜர் 5 வயதிலேயே வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து இப்ப ஏதாவது ஒரு விஷயம் ஒரு மொபைல் அத பத்தி கேட்டாதான் நமக்கு வந்து ஓகே இந்த மாதிரி ஒண்ணு இருக்குன்னு தெரியும். கேட்காத ஒரு விஷயத்த நம்ம வந்து எப்படி வந்து நம்ம சொல்ல முடியும் இல்லையா? பிரலாத் மகராஜர் வந்து அவருடைய கர்ப்பத்துல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா,
ஹிரண்யகசிபு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா லோகத்தையும் வந்து அவர் கையாண்டுட்டார். எல்லா லோகத்திலயும் சொல்லிட்டார். எல்லாருமே வந்து என்ன பத்தி தான் வந்து புகழ்ந்து சொல்லணும் அப்படின்ட்டு. சோ ஹரிநாமம் எங்கேயுமே இல்லவே இல்ல. ஹரி அப்படின்ற பேரே இல்ல. அந்த சமயத்துல பிரலாத் மகாராஜர் என்ன சொல்றார்? ஆஹ் ஹரிநாமம் தான் உகந்ததுன்னு சொல்லிட்டு ஹரிநாமம் சொல்லிட்டு இருக்கார். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஹிரண்யகசிபுக்கு. எப்படி இது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் கருவுல இருக்கும்போது, அவங்க அம்மா வயித்துல இருக்கும்போது, நாரதருடைய அந்த ஹரிகதையை கேட்டு வந்து அந்த குழந்தை, அந்த சிசு வந்து கேட்டு கேட்டு ஹரிபக்தனாக மாறிச்சு. பகவான் கிருஷ்ணர் வந்து நம்மள வந்து காப்பாற்றுவார், ஹரி நாராயணன் வந்து காப்பாற்றுவார்ன்னு அவ்வளவு ஸ்திரமாக உறுதியாக இருந்ததுனால நெருப்புல போட்டாலும் வந்து கவலைப்படல குழந்தை. நான் வந்து அவரோட குழந்தை, அவர் என்ன காப்பாத்திக்குவார் அப்படின்ற ஒரு இதுல ரொம்ப உறுதியாக இருந்துச்சு பிரலாத் மகாராஜ். அவரை வந்து பாத்தீங்கன்னா நல்ல பாம்புகளோட விஷத்தை வச்சு கடிக்க வைக்கிறாங்க. பெரிய மதம் பிடிச்ச யானையை வச்சு விதிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா அசுரர்களும் சேர்ந்து அவர் கொல்றதுக்கு பயன்படுத்துறாங்க. மலையில இருந்து தூக்கி போடுறாங்க. என்னென்னவோ பண்றாங்க. ஆனாலும் அவர் வந்து எதற்குமே வந்து கலங்கவே இல்லை. அவருக்கு வந்து ஆஹ் ஹரிதான் வந்து இருக்காரு. அவரே வந்து பாத்துக்குவாருன்னு அப்படி உறுதியாக இருந்ததுனால அந்த அந்த இதெல்லாம் வந்து தெய்வீகமானவர்களுடைய அறிகுறிகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ 63வது ஸ்லோகம். क्रोधात् भवति सम्मोह सम्मोहात् स्मृति विभ्रम ஸ்மிருதி பிரம்ஷாத் புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஷ்யதி. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகின்றது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கின்றான். சோ இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிகுறி. ஒரு நிமிஷம். சோ அந்த ஸ்திரப்பிரஜன் அந்த அவர்களுடைய அறிகுறிகள் வந்து என்னன்னு பாக்குறோம். உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் வகையான விருப்பங்களை விட்டு விடுகின்றார்கள். அவர்களுடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னா இன்பம், துன்பம், பயம், கோபம் அதோட பாதிப்பு எதுவுமே இருக்காது அவங்களோட பேச்சுல. அத எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரிசமமாக எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமை எப்படி தன்னோட ஓட்டுக்குள்ள வந்து உடலை சுருக்கிக்குதோ, ஏதாவது ஒரு ஆபத்து வந்தா எப்படி உடலை சுருக்கிக் கொள்கின்றதோ அது போல அந்த தெய்வீக உணர்வில் இருப்பவர்கள் அவங்களுடைய அந்த தன்மையை வந்து பாதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுல இருந்து அவங்க விலகி இருப்பார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவர்கள் எப்படி வாழ்க்கையை நடத்துவாங்க அப்படின்னாக்கா ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கையை நடத்துகின்றார்கள் அப்படின்னு பாக்குறோம். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து அர்ஜுனன் கேட்பாரு, ஓகே நம்ம இப்படி எல்லாம் இருக்கணும்னு நினைச்சாலும் சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அந்த வீழ்ச்சி அடைகின்றோமே அது எப்படி அப்படின்றத கேட்கிறார். அதற்கு வந்து கிருஷ்ணர் வந்து இங்க இது சொல்றார். புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால், அதாவது எப்படி நாம் வந்து வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத சொல்றார். புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால், மேபி நம்ம ஒரு ஆட் பாக்குறோம், நம்ம அதை பாக்கணும்னு பாக்கலாம். ஆனா அந்த கண் வந்து அதை பாக்குது, அது மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். வேற எங்கேயாவது நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்க போனாலும் முதல்ல நம்ம அதை தான் போய் எடுப்போம் இல்லையா? சோ அதுதான் வந்து மார்க்கெட்டிங். சோ புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால், நம்ம பாக்குறோமோ அல்ல எதை கேட்கிறோமோ அது வந்து மைண்ட் திங்க் பண்ணிட்டே இருக்கு. அப்ப நம்மையே அறியாம என்ன பண்றோம்னா அது மேல வந்து அதீதமான ஒரு பற்றுதல், பேராசை வளர்த்துக் கொள்கின்றோம். ரொம்ப அதீதமான பேராசை வளர்த்துக் கொள்கின்றது. அந்த பேராசை என்னவா மாறுது அப்படின்னாக்கா காமமாக மாறிவிடுகின்றது. அது அடைந்தே தீர வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு காமம். காமம் என்பது எந்த ஒரு வேற பொருள் மேலயோ எது மேலயோ வந்து பற்று பேராசையாக மாறுது. அது அசைக்க முடியாததா மாறுது. அது வந்து காமம். அந்த காமத்திலிருந்து நமக்கு கோபம் வருகின்றது. அதை அடைய முடியவில்லை அப்படின்னாக்கா அதுல இருந்து நமக்கு கோபம் வருகின்றது. அந்த கோபத்திலிருந்து நாம் வந்து ஒரு மயக்க நிலைக்கு செல்கின்றோம். அந்த மயக்க நிலையின் மூலமாக நான் என்ன செய்யறேன்றது எனக்கே தெரியாம நம்ம என்ன பண்றோம்? அறிவு இழந்து நாம் ஜட வாழ்க்கையில் மீண்டும் வீழ்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன கதையோட நம்ம இது பண்ணலாம். சோ ஒரு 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 அப்பா அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப இந்த பெஸ்ட் கார பத்தி யாரோ சொல்றாங்க. அத பார்த்த உடனே ஓகே இந்த கார் தான் நம்ம வாங்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கார். அது மேல பத்தியே அவரோட திங்கிங் ஃபுல்லா அந்த காரு அது மேலேயே இருக்கு. சோ அதால என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அது மேல ரொம்ப அபரீதமான ஒரு பாசம் வந்துருச்சு. கார வாங்கியாச்சு. தினமும் தொடச்சு அவ்ளோ இதா இருக்காரு. அப்போ ஒரு நாள்ல என்ன பண்றது, அவருடைய குழந்தை என்ன பண்றான், அந்த கார்ல போய் ஏதோ கிறுக்கிடுறான். அத பார்த்த உடனே அவருக்கு வந்து பயங்கர கோபம் வருகின்றது. அந்த கோவத்துல அவர் என்ன பண்றேன்றது கூட தெரியாம, அங்க இருக்க ஒரு பெரிய ஒரு கையில என்ன இருக்குன்னே தெரியாம, அங்க ஒரு தடி மாரி ஏதோ இருக்கு. அத எடுத்து அந்த குழந்தை, பிஞ்சு குழந்தை அந்த கையிலயே வந்து பயங்கரமா அடிக்கிறாரு. அடிச்சு என்ன ஆகுது, அந்த குழந்தைக்கு ஃபுல்லா ரத்தம் வந்து ஃபிராக்சர் ஆறால் குழந்தை கத்துது. அந்த இது கூட இல்லாம தன்னுடைய குழந்தையவே வந்து அவர் அடிக்கிறாரு. அப்போ அவரு எந்த மாதிரியான அறிவு நிலை வந்து இழக்கப்பட்ட ஒரு மயக்க நிலைக்கு போயிருக்காரு இல்லையா? கடைசியில பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து அந்த அந்த கார்ல எழுதியிருக்கும். ஐ லவ் மை பப்பா அப்படின்னு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு.
சோ இது வந்து பாத்தீங்கன்னா, எப்படி நாம் வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றதுக்கு ஒரு கதை. யாரோ அவர மேபி அவர் கேட்டதன் மூலமாகவோ, அல்லது பார்த்ததன் மூலமாகவோ, அந்த புலன்களின் மூலமாக அவருக்கு அந்த கார் மேல வந்து ஒரு இணைப்பு வருகின்றது. அது கடைசியா என்னவா மாறுது? ஒரு பேராசையாக மாறுகின்றது. அத வாங்குறார். அத வாங்கி வச்ச உடனே அத தொடச்சு தொடச்சு வச்சிருக்காரு ஃபுல்லா. அத பத்தி யார் சொன்னாலும் அவரால தாங்க முடியாது. சோ அது வந்து ஒரு பெரிய காமமா மாறுகின்றது. சோ அதுல குழந்தை கிறுக்குனத வந்து அவரால தாங்கவே முடியல. அதனால அவருக்கு என்னவாகுது? பயங்கர கோபம் வருது. அவருடைய ஒரு மயக்க நிலைக்கு போறாரு. அது என்ன செய்றோன்றதே தெரியாம அந்த குழந்தைய அடிச்சிடுறார். அவருடைய அறிவு இழக்கப்பட்டு வீழ்ச்சி அடைகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி லாஸ்ட் 2 மினிட்ஸ் தான் முடிச்சுட்டேனா? முடிஞ்சிச்சு அவ்வளவுதான் கடைசி இது. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா, எப்படி வந்து அவர்கள் ஞானம் இழக்கப்படுகின்றது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். சோ அப்ப அதுலருந்து எப்படி நம்ம மீண்டு வர முடியும் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். புலனுணர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும், ஆசைகள் இல்லாதவனும், நானே உரிமையாளன் என்று எண்ணம் என்னும் என்னும் எல்லா உணர்வுகளையும் துறந்திருப்பவனும், அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மையான அமைதியை அடைய முடியும். யார் வந்து இந்த மாதிரியான வீழ்ச்சி அடையாமல் அமைதி எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புலனுணர்ச்சி மூலமாக வரக்கூடிய அந்த விருப்பத்தை வந்து துறந்திருக்கணும். ஆசை இல்லாம இருக்கவங்க, நான் தான் அனுபவிப்பாளன், நான் தான் வந்து உருவாக்குனவன் அப்படின்ற அந்த அகங்காரம் இல்லாம இருக்கும்போது, நம்மளுடைய அதுதான் வந்து உண்மையான அமைதி. அதன் மூலமாக நாம் சாந்தி அடைய முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவதில்லை. சோ இந்த நிலையை தனது மரணத் தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகின்றான். நம்ம வந்து த்ரூ அவுட் த லைஃப் என்ன பண்றோமோ அதுதான் வந்து நமக்கு வந்து ஆஹ் ஆஹ் கடைசி தருவாயில் மரணத்தோட தருவாயில வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பாக்குறோம். சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றார்? எப்ப நம்ம வந்து இந்த ஞானத்தை ஈவன் மரண தருவாயில் அந்த ஒரு கதை இருக்கு அம்பரீஷ் நாட் அம்பரீஷ் மகாராஜர். சோ அந்த கதை வரும்போது நம்ம பார்ப்போம். சோ அந்த தருணத்தில் கூட அவர்கள் திருநாட்டை அடைய முடியும் அப்படின்றது வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே சாங்கிய யோக நாம விதியோத்யாயக. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம வந்து அர்ஜுனன் சொன்ன அந்த 5 காரணங்களுக்கும் பகவான் கிருஷ்ணர் வந்து கவுண்டராக்ட் பண்றார். இரக்கம் என்பதுக்கு வந்து பகவான் சொல்றார், நீ யாரையும் கொல்லல. இந்த உடல் வந்து அழியக்கூடிய ஒன்று. இந்த உடல் வந்து கிடையாது. உண்மையானது என்ன? இதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா. அந்த ஆத்மா மாறக்கூடிய ஒன்று. சோ இது வந்து உடல் அல்ல அப்படின்றத சொல்றார். இன்பமின்மை அப்படின்றதுக்கு பகவான் சொல்றார், நீ வந்து வெற்றி அடைந்தால் இந்த ராஜ்யத்தை ஆளலாம், தோல்வி அடைந்தால் சொர்க்கம். சோ இது ரெண்டுத்திலயுமே வந்து இன்பம் இருக்கு, இன்பம் இல்லாம இல்லைன்ற. பாவச் செயல் பக்தியோட உன்னுடைய செயலை செய்யும் போது அது பாவம் ஆகாது. நீ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை தான் செய்கின்றாய், அதனால அது பாவம் அல்ல. சத்திரனுக்கு உண்டான தர்மம் போரிட்டு தர்மத்தை நிலைநாட்டணும். உன்னோட அது நாட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்றது, மக்களை காப்பாற்றுறது அந்த மாதிரி. சோ இது வந்து பாவ செயல் அல்ல அப்படின்றார். குடும்ப பாரம்பரியம் கெட்டொழியும். இந்த மாதிரியான ஆஹ் அந்த பெண்களை அவமானம் செய்யக்கூடிய அந்த மாதிரியான வர்ணங்களை வந்து நீங்க தடுக்கணும். சோ நீ ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்ற. இருமனம் நீ வந்து உறுதியோட எனக்காக போரிடு அர்ஜுனா அப்படின்ற. சோ நம்ம வந்து எப்ப பகவானுக்கு வந்து உறுதியோட கடமைகளை செய்கின்றோமோ அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா தீர்க்கமான ஒன்று அப்படின்றத சொல்றார். அது மட்டும் இல்லாம அர்ஜுனன் கேட்கிறார், அந்த மாதிரி தீர்க்கமான தெய்வீக செயல்கள்ல ஈடுபடுவர்களுடைய அறிகுறிகள் என்னன்னு கேட்டார். அதுக்கு வந்து கிருஷ்ணர் இங்க பதில் சொன்னார் அப்படின்றத பார்த்தோம். ஓகே. வாஞ்ச கல்பதருப்பியஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானா பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि हरे कृष्ण. சோ என்னையோட அந்த 6+6 12 டைம்ஸ் ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे